வெல்கம் பேக் கைஸ். ஸோ இன்னைக்கு நம்ம கிட்ட ஓப்போவோட ஒரு புது பட்ஜெட் ஃபோனான Oppo A16e தான் இருக்கு. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் இந்த ஃபோனோட அன்பாக்சிங் அண்ட் இனிஷியல் இம்ப்ரெஷன் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பாக்ஸ் சைடில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எதுவுமே கொடுக்கல. பின்னாடி பார்த்தீங்கன்னா அதோட 3 கீ ஸ்பெக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. 3D ஸ்லீக் டிசைன், அப்புறம் HD ப்ளஸ் ஐகேர் டிஸ்பிளே, அப்புறம் வந்து 4030 mAh பேட்டரிங்கிறது வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம கிட்ட இருக்க கலர் பார்த்தீங்கன்னா மிட் நைட் பிளாக் கலர். வேரியன்ட் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து பேஸ் வேரியன்ட் தான் வந்து இருக்கு 3+32 GB. சரி, ஓகே, இப்போ இது வந்து ஓப்பன் பண்ணிப்போம். அப்புறம் பாக்ஸ் கீழே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சார் வேல்யூமே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதோட ஹெட் சார் பார்த்தீங்கன்னா 1.19, பாடி சார் பார்த்தீங்கன்னா 0.94. சரி, ஓகே, இப்போ அதை வந்து ஓப்பன் பண்ணிப்போம். ஸோ ஓப்பன் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி பாக்ஸில் நமக்கு வந்து கேஸ் அண்ட் பேப்பர் ஒர்க்ஸ் தான் வந்து இருக்கும். ஸோ கேஸ், பேப்பர் ஒர்க்ஸ், இமேஜ் எக்டர் டூல் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து ஃபோன் இருக்குது. இது எடுத்து இப்போதைக்கு வந்து சைடில் வந்து வச்சுக்கிறேன். வேறு என்ன இருக்குன்னு வந்து பார்ப்போம். ஸோ இங்கே நமக்கு பார்த்தீங்கன்னா சார்ஜர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா 10 வாட் சார்ஜர் தான், அதனால ஃபாஸ்ட் சார்ஜர்லாம் வந்து கிடையாது. 5 volts 2 amps. அப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து சார்ஜிங் கேபிள் இருக்குது. ஸோ இந்த சார்ஜிங் கேபிள் பார்த்தீங்கன்னா சாலி நமக்கு வந்து மைக்ரோ USB போர்ட் தான் வந்து கொடுத்துருக்காங்க. டைப் சி கொடுத்துருந்தா இன்னுமே வந்து பெட்டராக இருக்கும். சரி, ஓகே, இப்போ இதை வந்து ஓப்பன் பண்ணிப்போம். ஃபோனோட டிசைன் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குது. மேட் ஃபினிஷ் இதுலையுமே வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. சரி, ஓகே கைஸ், இந்த ஃபோன் வந்து செட்டப் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஸோ ஸ்டே டியூன். இன்னைக்கு நம்ம வீடியோக்கு ஸ்பான்சர் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா A2Z மொபைல்ஸ். A2Z மொபைல்ஸ் கரூரோட ஒன் ஆஃப் தி பெஸ்ட் அண்ட் லார்ஜஸ்ட் மல்டி பிராண்ட் மொபைல் ஷோரூம். இங்கே கடையோட பேர் மாதிரி தான் எல்லா பிராண்ட்ஸோட A2Z மாடல்ஸ், ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் மாடல்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ எல்லா மாடல்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னா இவங்க லைவ் டெமோ ஆப்ஷன் வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் ஒரு ஃபோன் வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஹேண்ட்ஸ் ஆன் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த ஃபோனை வாங்கலாம். ஓகே, இந்த லைவ் டெமோ ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா எல்லா கடையிலையும் இருக்கும். பட் இவங்க அதுக்கும் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு கம்பேரிசன் டேப் வச்சுருக்காங்க. இந்த கம்பேரிசன் டேப்பில் நீங்கள் 2 மொபைல் ஃபோன்ஸ்க்கும் கம்பேர் பண்ணிக்கலாம். கம்பேர் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த ஃபோன் செட் ஆகுதோ நீங்கள் அதை வாங்கிக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே S20 FEயும் OnePlus 8யும் நம்ம கம்பேர் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே இவங்க பெஸ்ட் ப்ரைஸில் வந்து பண்ணித்தராங்க. ஆல்சோ வீக்லி டிஃப்ரெண்டான ஆஃபர்ஸுமே வச்சுருக்காங்க. ஸோ மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஃபோன்ஸ் மட்டும் இல்லாமல் இவங்க ஸ்மார்ட் டிவிஸும் வச்சுருக்காங்க. ரெட்மி, ரியல்மி, OnePlusோட எல்லா ஸ்மார்ட் டிவிஸுமே இங்கே கிடைக்கும். ஸ்மார்ட் டிவிஸ்க்கும் லைவ் டெமோ ஆப்ஷன் வச்சுருக்காங்க. ஸோ வேறு லெவல். கடைசியாக இவங்க எல்லா அக்சசரிஸுமே வச்சுருக்காங்க. ஒரு சாதாரண கேஸில் இருந்து ஸ்மார்ட் வாட்ச் வரைக்கும் எல்லாமே இருக்குது. இவங்களோட அட்ரஸும் கான்டாக்ட் நம்பரும் நான் டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள். ஸோ கைஸ், இந்த ஃபோனை வந்து ஃபுல்லாக செட்டப் பண்ணியாச்சு. இப்போ அந்த ஃபோனோட டிசைன் பற்றி பார்க்கலாம். ஸோ இந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பிளாஸ்டிக்கில் தான் வந்து செஞ்சுருக்காங்க. ஆனால் நமக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா செம சூப்பரான ஒரு டெக்ஸ்சர்ட் மேட் ஃபினிஷ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால அந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா செம ப்ரீமியமாக வந்து ஃபீல் ஆகுது. அப்புறம் ஃபோனோட திக்னஸ்ன்னு வரையில் பார்த்தீங்கன்னா வெறும் 7.9 mm தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால ஃபோன் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்லிம்மாக வந்து ஃபீல் ஆகுது. வெயிட்டின் வரையில் பார்த்தீங்கன்னா வெறும் 175 grams, அதனால நல்லா லைட் வெயிட்டாகவுமே வந்து இருக்குது. அப்புறம் பிளேஸ்மெண்ட்ஸின் வரையில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கீழே ஹெட்ஃபோன் ஜாக் இருக்குது, மைக்ரோஃபோன் இருக்குது, மைக்ரோ USB போர்ட் இருக்குது, ஸ்பீக்கர் வந்து இருக்குது. லெஃப்ட் சைட் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சிம் ஸ்லாட் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த சிம் ஸ்லாட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ட்ரிபிள் ஸ்லாட்கான சப்போர்ட் இருக்குது. அதனால 2 சிம் ப்ளஸ் ஒரு மெமரி கார்டு போட்டு தாராளமாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் ரைட் சைடுன்னு வரையில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பவர் பட்டன் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வால்யூம் கீஸ் வந்து இருக்குது. அப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எதுவுமே இல்லை. கலர்னு வரையில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோன் வந்து 3 டிஃப்ரெண்ட் கலர் ஆப்ஷன்ஸில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த 3 கலரில் எந்த கலர் சூஸ் பண்ணுவீங்க கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். முன்னாடி டிசைன் வரையில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோனில் வந்து டியூ ட்ராப் டான்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் அதோட சின் சைஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஆனால் இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் வர எல்லா ஃபோனோட சின் சைஸும் பார்த்தீங்கன்னா பெருசாக தான் வந்து இருக்கும். நெக்ஸ்ட் இந்த ஃபோனோட டிஸ்பிளே பற்றி பார்க்கலாம். ஸோ இந்த ஃபோனோட டிஸ்பிளே சைஸ் பார்த்தீங்கன்னா 6.52 inch. இதில் பார்த்தீங்கன்னா IPS LCD பேனல் தான் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸ்க்ரீன் ரெசல்யூஷன் வரையில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து HD ப்ளஸ் தான் வந்து இருக்குது. ஸ்க்ரீன் ரெஃப்ரெஷ் ரேட்டுன்னு வரையில் பார்த்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் இதில் வந்து 60 Hz தான் வந்து இருக்கும். அப்புறம் இந்த ஃபோனில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கஸ்டமைசேஷன் பெருசாக அந்த டிஸ்பிளேல வந்து எதுவுமே பெருசாக கொடுக்கல. இதில் அந்த ஹை கம்ஃபர்ட் ஷீல்டு மாதிரி ஒன்று இருக்கும்ல சாம்சங் ஃபோனில், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஃபோன்லேயுமே வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் நைட் டைம் அப்போ பார்த்தீங்கன்னா அது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருக்கும். ப்ராசர்னு வரையில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோனில் வந்து 12 nm பில்ட் பண்ண mediatek helio P22 தான் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ P22 பார்த்தீங்கன்னா ஒரு என்ட்ரி லெவல் ப்ராசர் தான். ஸோ இதோட ப்ரைம் கோர் வந்து கார்டெக்ஸ் A53 தான் வந்து செஞ்சுருக்காங்க. அதனால் பெர்ஃபார்மன்ஸில் இந்த ஃபோனில் வந்து சுத்தமாக வந்து எதிர்பார்க்கவே வந்து முடியாது. சும்மா ஒரு நார்மல் லைட் யூசேஜுக்கு மேபி இந்த ஃபோன் வந்து செட் ஆகும். அடுத்து பேட்டரின்னு வரையில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோனில் வந்து 4230 mAh பேட்டரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பேட்டரி இந்த ஃபோனுக்கு வந்து போதுன்னு வந்து சொல்லலாம். ஏன்னா அதோட டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா ஒரு HD ப்ளஸ் தானே. அது மட்டும் இல்லாமல்
இதோட ப்ராசஸர் அந்த அளவுக்கு பவர்ஃபுல் இல்லாதனால இதோட பேட்டரி வந்து நல்லாவே நிற்கும்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபாஸ்ட் சார்ஜிங்கான சப்போர்ட் எதுவுமே வந்து கொடுக்கல. வெறும் 10 வாட் சார்ஜிங் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அது கூட எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இன்னுமே வந்து மைக்ரோ யூஎஸ்பி போர்ட் தான் வந்து யூஸ் பண்ணுறாங்க. இதில் வந்து டைப் சி யூஸ் பண்ணி தான் இன்னுமே வந்து பெட்டராக வந்து இருந்திருக்கும். நெக்ஸ்ட் இந்த ஃபோன்ஸோட கேமராஸ் பற்றி பார்க்கலாம். ஸோ இந்த ஃபோனோட பிரைமரி கேமரா பார்த்தீங்கன்னா 13 MP f2.2 அப்பர்ச்சரில் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் செல்ஃபி கேமரான்னு வரையில் பார்த்தீங்கன்னா வெறும் 5 MP தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதோட அப்பர்ச்சர் பார்த்தீங்கன்னா f2.4. ஸோ இதோட கேமரா சாம்பிள்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதோட கேமரா இன்டர்ஃபேஸ் என்னென்ன மோட்ஸ் இருக்குன்னு வந்து பார்க்கலாம். ஸோ நமக்கு லெஃப்ட் சைடு தானே பார்த்தீங்கன்னா நைட் மோட் இருக்குது, வீடியோ இருக்குது, ஃபோட்டோ இருக்குது. மோரில் தான் மற்ற ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஸோ மோரில் பார்த்தீங்கன்னா டைம் லேப்ஸ், ப்ரோ மோட், பனோரமா வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்மளால் வந்து மேக்ஸிமம் இது வரைக்கும் ரெக்கார்ட் பண்ண முடியும்னு வந்து பார்க்கலாம். ஸோ நம்மளால் வந்து 1080p 30 FPS வரைக்கும் ரெக்கார்ட் பண்ண முடியும். சரி, ஓகே, இப்போ இதோட சாம்பிள்ஸ்லாம் பார்க்கலாம். அடுத்து சாஃப்ட்வேர்னு வரையில பார்த்தீங்கன்னா இந்த ஃபோன் வந்து கலர் வாய்ஸ் தான் வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ நான் இந்த ஃபோனில் என்ன நோட்டீஸ் பண்ணேன்னா, இந்த ஃபோனில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கூகுளோட டயலர் ஆப் வந்து தரல. அது போல் ஓப்போட டயலர் ஆப், ஓப்போட மெசேஜிங் ஆப் தான் வந்து தராங்க. ஸோ நம்ம போன வீடியோவில் கவர் பண்ண Oppo A16e பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கூகுளோட டயலர் ஆப், ஆனால் கூகுளோட மெசேஜிங் ஆப் வந்து தராங்க. ஏன் வந்து இந்த ஃபோனுக்கு நமக்கு வந்து கூகுள் டயலர் ஆப் வந்து தரலன்னு தெரியல. பட் ஆனால் இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு அட்வான்டேஜ் தான் வந்து சொல்லுவேன். ஏன்னா இதில் நம்ம வந்து கால் ரெக்கார்டிங் வந்து பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ செட்டிங்ஸில் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து கால் ரெக்கார்டிங், ஸோ ரெக்கார்ட் ஆல் கால்ஸ் அந்த ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு அட்வான்டேஜ் தான் வந்து சொல்லுவேன். சரி, ஓகே, சாஃப்ட்வேர் வெர்ஷன் எதில் இருக்குது நம்ம வந்து பார்ப்போம். சாரி, அபவுட் ஃபோன். ஸோ சேலரி பார்த்தீங்கன்னா இது வந்து இன்னுமே Android 11 தான் வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ இது அவுட் ஆஃப் தி பாக்ஸ் Android 12 கொடுத்துருந்தாங்கன்னா இன்னுமே வந்து பெட்டராக வந்து இருக்கும். அப்புறம் ஸ்டோரேஜ் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இந்த 32 GB பார்த்தீங்கன்னா 17.1 GB வந்து ஃப்ரீயாக வந்து இருக்குது. ஸோ அவ்வளோதான் கைஸ், நம்ம இந்த வீடியோட கடைசிக்கு வந்துட்டோம். ஸோ இந்த ஃபோனோட ப்ரைஸிங் எவ்வளோன்னு பார்த்துக்கலாம். ஸோ இந்த ஃபோனோட பேஸ் ரேட் 3+32 GBயோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 10,000. அப்புறம் 4+64 GBயோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 12,000. ஸோ இந்த ப்ரைஸ்க்கு நீங்கள் இந்த ஃபோன் வந்து வாங்குவீங்களா வாங்க மாட்டீங்களாங்கிறது வந்து கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். அப்புறம் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.